நான் ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பகவத்கீதா செக்ஷன். நம்ம இன்னைக்கு ரெண்டாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैनं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय अधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं भङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणम् परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाशात्येशतारिणी। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। शृण्वतां स्वकतः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः हर्हन्तस्तोकै अपत्राणि वितुनोति सुकृत्सतां। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। हरे कृष्ण हरे பிரபு இப்போ பிபிடி தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்க மாதாஜி. ஓகே. தெரியுதுங்க மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பகவத்கீதா செஷன். நம்ம இன்னைக்கு வந்து ரெண்டாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். அதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா கீதையின் சாராம்சம், த கண்டென்ட்ஸ் ஆஃப் கீதை பகவத்கீதா. இது வந்து பகவத்கீதையின் சுருக்கம். ஓகேங்களா? ஸோ அதை பார்க்க போகிறோம். ஸோ நேற்று நம்ம என்ன பார்த்தோம், யாரோட கேரக்டரை பார்த்தோன்னு யாராவது சொல்ல முடியுமா? எத்தனை பேரோட கேரக்டர் நேற்று பார்த்தோம்? 3 பேர் மாதாஜி. யார் யார் திரு- கேரக்டர் சொல்லுங்க. திருதராஷ்டிரர், ம், சஞ்சயன், ம். அர்ஜுனனோட கேரக்டர்ஸ் பார்த்தோம். இன்னொருத்தர் இம்பார்ட்டன்ட் பர்சனை விட்டீங்க. கிருஷ்ண மாதாஜி.
துரியோதனன். துரியோதனன். நமக்கு வேண்டிய 5 பேரை பார்த்தோம். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க 3 பேர் தான். ஒண்ணு திருதராஷ்டர், துரியோதனன், அப்புறம் அர்ஜுனன். ஏன்னா 3 பேர்கிட்டயும் 3 விதமான எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கு. ஆஹ் அர்ஜுனன் ஒருத்தருடைய மனநிலை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. திருதராஷ்டருடைய மனநிலை ம். யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திருதராஷ்டிரர் வந்துட்டு குருஷேத்திரம் அப்படிங்கறதே வந்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு இடம் தான். பட் நம்ம சைட்ல தர்மம் இல்லையே, நாம ஜெயிப்போமோ அப்படிங்கிற ஒரு ஒரு குழப்பமும் இருந்துச்சு. அதே சமயத்துல வந்துட்டு நம்ம கூட வந்துட்டு நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்டு வந்துட்டு குருமார்கள் அவங்க வந்து இருக்கிறனால வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருந்துச்சு மாதாஜி. ம். அடுத்து கேரக்டர் துரியோதனை பத்தி யாராவது சொல்றீங்களா? ஒரு சில வார்த்தைகள், ஒரு வார்த்தை 2 வார்த்தை அவ்வளவுதான். இப்ப திருதராஷ்டிரன்னா அவருக்கு பயம் இருந்துச்சு, பாராபட்சம் இருந்துச்சு இல்லையா? அது மாதிரி துரியோதனன். துரியோதனன் வந்து தன்னை பத்தி மட்டுமே யோசிச்சான். ஆ பாண்டவர்களை பத்தி யோசிக்கவே இல்லை. அவனுடைய சுயநலம் தான் அவனுக்கு பெரிதா தெரிஞ்சது. ஆ ஆ கரெக்ட் மாதாஜி. அப்புறம் அவருக்கு வயல வந்து என்னது, பொறாமை இருந்துச்சு. பொறாமை. ம். பொறாமை இருந்துச்சு, அது இம்பார்ட்டன்ட்டுங்க. பயமும் ம். இருந்துச்சு, பொறாமை, தற்பெருமை, தற்பெருமை, ம். பொறாமை எல்லாம் இருந்துச்சு. ம். அர்ஜுனன் கிட்ட. சுயநலம். ஆ கரெக்ட் மாதாஜி, தேங்க்யூ. ஆ ஆ, அர்ஜுனன் கிட்ட. தன்னோட அர்ஜுனன் வந்து உறவினர். ம் சொல்லுங்க. அவர் வந்து பாசத்துக்கு கட்டுப்பட்டவர். நம்மளால பல உயிர்கள் போயிடக்கூடாதுன்னு சொல்லி பயப்படுகிறாரு. ம் அப்புறம். நம்ம முன்னாடி உறவினர் இருக்கிறாங்க, ரிலேஷன் இருக்கிறாங்க. ஆ அவங்க எந்த சூப்பர். தப்புமே பண்ணலையே. இந்த தப்புமே போர்னால பண்ணலையா? அவங்களுக்கு ஏதாவது அவங்க எல்லாம் அக்கிரமக்காரர்கள் மாதாஜி. எதிர்க்க இருக்கவங்க எல்லாரும் அக்கிரமக்காரர்கள். அவங்க என்ன பண்ணாங்க? விஷத்தை கௌரவர்கள் கொடுத்தாங்க, நெருப்ப வச்சாங்க, சொத்தை பறிச்சுட்டு காட்டு காமிச்சாங்க. அவங்க எப்படி நல்லவங்க அவங்க மாதாஜி? இல்ல இல்ல நல்லவங்கன்னு சொல்ல மாட்டாச்சு. ஆ கௌரவர்கள் தானே 100 பேர் தானே இந்த அட்டுழியம்லாம் பண்ணாங்க. ஆ அப்புறம் அந்த பிரஜைகள் இருக்கிறாங்களா மாதாஜி. ஓகே ஓகே, அப்படி வரீங்களா? சரி. ஆ. இவங்க வந்து அக்கிரமக்காரர்கள். அவங்களோட தவறானவங்களோட சேர்ந்து அவங்க வந்து நல்லவங்களாயிடுவாங்களா? சொல்லுங்க. இல்ல மாதாஜி. ஸோ அதை நம்ம வச்சுக்கணும். ஸோ அர்ஜுனன் கிட்ட என்ன இருந்துச்சுன்னா குழப்பம். நீங்க சொன்னது கரெக்ட் பாயிண்ட்ஸ். குழப்பம் இருந்துச்சு அவர்கிட்ட, வந்து தர்ம சங்கடம் இருந்துச்சு. என்னப்பா தர்ம சங்கடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளாம் சும்மா டயலாக் அடிப்போம், எனக்கு பெரிய தர்ம சங்கடமா போச்சுப்பான் அப்படின்னு. நம்ம என்னைக்கு மோஸ்ட் ஆஃப் த டைம் அந்த மாதிரி தர்ம சங்கடன்ற சூழ்நிலையில இருந்தது இல்லை. ஏன்னா நமக்கு கஷ்டம் வந்திருக்கு, அப்புறம் சங்கடம் வந்திருக்கு இல்லையா? கஷ்டம் சங்கடத்தை நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம். யாருமே வந்து மோஸ்ட் ஆஃப் த டைம் நம்ம தர்ம சங்கடத்தை ஃபேஸ் பண்ணதில்லை. அவருக்கு வந்து குல தர்மம் பண்ணணுமா இல்லை சத்திரிய தர்மம் பண்ணணுமான்னு சொல்லிட்டு தான் அவர் கன்ஃபியூஷன் இல்லையா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேதங்களும் படித்தவர். அதனால அவருடைய இருதயம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கு. அந்த நேச்சர் அவர்கிட்ட தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி கிருஷ்ணர் வந்து பக்த வட்சலாக இருக்காரு. சஞ்சயன் ஒரு வியாசதேவருடைய சிஷ்யனாக இருக்காருன்றதை நம்ம பார்த்தோம். சூப்பர். ஸோ சண்டை போட மாட்டேன்னு சொன்னதுக்கு ஒரு 5 காரணம் சொன்னோம். யாராவது சொல்றீங்களா? 5 காரணங்களை நேற்று பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப தெரியுதா பாருங்க 5 காரணங்கள் என்னென்ன. இரக்கம், ம் இன்பமின்மை, ம் பாவச்செயல், ம் குடும்ப பாரம்பரியம், ம் இருமனம். ஓகே சூப்பர். இதுதான் காரணங்கள் இல்லையா? ஸோ நம்ம இன்னைக்கு அத்தியாயத்துக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், இது வேண்டாம். ஓகே. ஸோ 5 விஷயங்கள் இந்த பகவத்கீதைன்னு எடுத்துட்டா மெயின் ஆப்ஜெக்டிவ்ஸ். ஓகே, 5 விஷயம் இருக்கு. ஓகே, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரா, ஜீவா, காலா, கர்மா, பிரகிருதி. ஓகேங்களா? ஸோ பிரபு இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। कार्पण्य दोषो भागद स्वभाव पृच्छामि त्वां धर्म सम्मूढ सेदा यच्छ्रेयस्या निश्चितं ब्रूहि तन्मे यस्ते अगम साधि मां त्वां प्रपन्नम। हरे कृष्ण माता जी।
ஹரே கிருஷ்ணா. சோ இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கர்மித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு எது நல்லது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீரன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அருள் அறிவுரை கூறுவீராக. ஓகேங்களா? சோ இப்ப என்ன பண்றாரு அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து சரணடைஞ்சிடுறார் இல்லையா? சரணடைஞ்சிட்டு நீங்க எனக்கு வந்து எப்படி இருக்கேன் நானு கருமித்தனமான பலவீனத்தால் சாரி கர்மித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா? சோ எனக்கு வந்து நீங்க அறிவுரை கூறுங்கன்னு அப்படின்னு கேக்குறாரு. அப்புறம் வந்து இங்க வந்து நீங்க வந்து ஆஹ் ஆஹ் இங்க வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து குருவா வந்து தஞ்சம் அடைகிறார். My thing is clear. ஹரே கிருஷ்ணா. ஸோ குழப்பமா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து இனி இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் எங்கேயுமே வந்து பேசல. பேசவே இல்லை. இப்போ வந்து அர்ஜுனன் வந்து குழம்பிருக்கேன் உங்ககிட்ட வந்து சரணடைகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கேருந்து ஒரு குருவோடைய இது பார்க்கணும். நம்ம அமைதியாக இருக்காது. என்னதான் பேசுறியோ ஏன்டா இவ்வளோ குழப்பம் இருக்குது அர்ஜுனா உனக்கு எங்கேருந்து இந்த குழப்பம்லாம் வந்துச்சுன்னு அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். நீ இத்தனை நாள் இத்தனை வருஷம் என் கூடயே இருந்து இப்படி ஒரு பலவீனமா இப்படி ஒரு பேச்சுகளை பேசுறேன்னு சொல்லிட்டு அமைதியாக கேட்டுட்டே இருக்கார் இல்லையா? பேசுற ராஜான்னு சொல்லிட்டு பேச விட்டு கேட்டுட்டு இருக்கார். இப்போ சரணடைந்த பிறகு ஒரு குரு ஆனவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு ஆத்ம ஞானத்தை கொடுக்கணுமோ அந்த ஞானத்தை வந்து அவர் கொடுக்குறார். ஓகேங்களா? இந்த 2 பாயிண்ட் குருவுடைய தகுதிகள். பொறுமையா அவர் பேசுறதை கேட்டாரு, சரியான வழி நடத்தல பண்றாரு கிருஷ்ணர். ஓகேவா? நம்மளும் நம்ம வாழ்க்கையில ஒரு குருவை ஏத்துக்கணும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏத்துக்கணும். அவர் ஃபர்ஸ்ட் நம்ம அப்சர்வ் பண்ணணும். அவங்க வேதங்கள்ல ஃபாலோ பண்றாங்களா இல்லையா, சொல்றதை செய்யறாங்களா, அதை பார்த்துட்டு அப்புறமா தான் நம்ம ஏத்துக்கணும். யாரையோ ஒருத்தர் திடுதிப்புன்னு எல்லாரும் ஏத்துக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம ஏத்துக்க கூடாது. ஓகே? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஆ, செ- பிரபு செகண்ட் ஸ்லோகம் சொல்ல முடியுமா? கார்த்தி பிரபு புக்கு வச்சிருக்கீங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण ஆ उदस्वा कमलवाच उदस्वा कश्मलम् इदं विषमे स्मुपस्थितम् अनार्यजस् अनार्यजुष्टम् अश्वग्रियम् अगर्दिकरम् अर्जुन हरे ஓகே. कृष्ण இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர் வந்து பேசுறாரு அர்ஜுனன் கிட்ட. எங்க இருந்து உனக்கு வந்து இந்த விதமான பலவீனங்கள்லாம் வந்துச்சு? கூட்டஸ்துவ கஷ்மலம். கஷ்மலம்னா என்ன? அழுக்குகள் இல்லையா? ஸோ இவ்வளோ அழுக்கு இதம் அப்படின்னா புலம்புறது. உனக்கு எப்படி இவ்வளோ அழுக்கு புலம்புறது முடியுது, இவ்வளோ அழுக்கு வருத்தப்பட முடியுது? இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? இதெல்லாம் வந்து ஒரு மனிதனுக்கு அழகான அறிகுறிகள் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்லோகத்தில் பர்பட்ல பிரபுபாதா என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை வந்து பகவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பகவான்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஐஸ்வர்யங்கள் கொண்டவர். ஓகேவா? 6 விதமான செல்வ வளங்கள், அதாவது எல்லா விதமான பலம் பலம் அவர்கிட்ட இருக்கும். எல்லா விதமான அழகு இருக்கும். எல்லா விதமான பெருமைகள் இருக்கும் அவர்கிட்ட. எல்லா விதமான வலிமை இருக்கு. அப்புறம் எல்லா விதமான ஞானம் இருக்கு. எல்லா விதமான துரத்தல் இருக்கு. ஆல் எல்லாமே அவர்கிட்ட கம்ப்ளீட் ஒரு பேக்கா இருக்கு. பட் இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், யாருக்கிட்டுமே இது வந்து நிறைந்து இல்லை. ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கலாம், அவங்க கிட்ட வலிமை இல்லாம இருக்கலாம். அப்புறம் ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அறிவு இருக்கும், அவங்க கிட்ட வந்து செல்வம் இல்லாம இருக்கும். உதாரணத்துக்கு நம்மளுடைய அப்துல் கலாம் பார்க்கலாம், உலக அழகிகள் பார்க்கலாம் இல்லையா? அவங்க கிட்ட எல்லாமே நிறைஞ்சு இருக்கிறது இல்ல இல்லையா? எல்லாமே இருந்தாலும் ஒருத்தருக்கு வந்து எல்லாத்தையும் துரத்துட்டு போக்குற அளவுக்கு வந்து மனப்பான்மை இல்லை. ஆனா இந்த குணாதிசைகள் எல்லாம் யார் கையில இருக்குன்னா நம்ம கிட்ட நம்மளுடைய கிருஷ்ணருக்கு வந்து இது இருக்கு. ஓகேங்களா? அவரு சாதாரண மனிதனா வந்து இந்த அவதாரங்களை எடுத்து நம்ம பக்தர்களை காக்கணுன்றதுக்கோசம் இந்த அவதாரங்கள் பண்ணாரு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள். ஓகே? ஸோ இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் வந்து தவறுகள் செய்யக்கூடியவர்கள் நம்ம. ஓகேங்களா? ஸோ எதை பார்த்தாலும் கரெக்டா பார்க்க முடியாது. ஓகேவா? நம்ம பார்வை சரியான்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே? மாயை தானே மாதாஜி? கரெக்ட். கட்டுண்ட ஆத்மாக்குங்க. கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. சூப்பர். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்? ஒரு பெரிய கடலை பார்க்குறோம், அலைகள் பார்க்குறோம். நம்ம பயணம் பண்ணும்போது இதெல்லாம் நம்ம உணர்வோம்.
இன்னும் கொஞ்சம் கிட்ட போனாதான் நமக்கு என்ன தெரியும், மரங்கள் இருக்குன்றத தெரியும். இன்னும் கொஞ்சம் கிட்ட போனா அந்த கிளைகள் இருக்கக்கூடிய பறவைகள் தெரியும். இன்னும் கொஞ்சம் கிட்ட போனாதான் அந்த பறவைகள் வந்து பாத்தீங்கன்னா பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்குதுன்றது தெரியும். அது வரையும் பார்த்தா நம்ம தூரத்துல இருந்து பார்த்தா நமக்கு எதையுமே தெரியாது. ஸோ இதுல இருந்து தெரியுது என்ன தெரியுது, நம்ம புலன்கள் வந்து குறைபாடு உள்ளவைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இதை வச்சுட்டு நம்ம ஏதாவது ஒரு டெசிஷன் எடுத்தா கரெக்டா டெசிஷன் இருக்குமா? இருக்காதுங்க மாதாஜி. இருக்காது இல்லைங்களா? தேங்க்யூ. ஸோ அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் நம்ம? குறைவில்லாத வேதங்கள். வேதங்கள் யார்கிட்ட இருந்து வந்துச்சு? பகவான் கிட்ட இருந்து வந்துச்சு. அந்த பகவானை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? வேதங்களை படிக்கணும். அவர் எப்படியெல்லாம் புரிஞ்சுக்க முடியும்னா, 3 விதமான நிலையில வந்து அவரை புரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுடைய இன்டெலிஜென்சி பேசிஸ்ல அறிவுக்கு ஏற்ற மாதிரி கடவுளை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். முதல் இப்போ வந்து ஒரு வெளிச்சம் மாதிரி வந்துட்டு இருக்கதை நம்ம பார்க்குறோம். அது என்னன்னா ஜோதி. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா ஜோதி வடிவத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க, கடவுளுக்கு ரூபம் இல்ல அரூபமா இருக்காருன்னு சொல்லிட்டு ஜோதியை வணங்குவாங்க. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அருவவாதிகள். இந்த நிலையை புரிஞ்சுக்கிறது வந்து ஸ்டேஜ் ஆஃப் பிரம்மன் சொல்லிட்டு சொல்றோம். பிரம்மன் நிலையை உணருதல். ரெண்டாவது நிலை என்னப்பா இருக்குன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கடவுளுக்கு வந்து 4 கை ரூபம் இருக்கு. அதாவது சங்கு, சக்கரம், தாமரை, கதம், ஏணி இருக்கிறாரு. பரமாத்மாவா ஒவ்வொருத்தருடைய இருதயத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறது வந்து ரெண்டாவது நிலை. அதுல விட உயர்ந்த நிலை, அதாவது பரமாத்மா நிலை. நெக்ஸ்ட் நிலை பார்த்தீங்கன்னா பகவான். ஓகேங்களா? அதாவது கிருஷ்ணருக்கு வந்து சாமசுந்தர வடிவத்தில் இருக்காரு. 2 கை கை வச்சிருக்காரு. அதுல புல்லாங்குழல் எழுதியிருக்காரு. தலையில வந்து மயில் பீலி வச்சிருக்காரு. இதுதான் வந்து பரமாத்மா நிலை. இந்த 3 நிலைகள் இருக்கு. இதை நம்ம சிம்பிளா இன்னும் நம்ம லைஃப்ல நடக்கிற விஷயத்தை வச்சு எக்ஸாம்பிள் வச்சு புரிஞ்சுக்கணும்னா, பிரபுபாதா என்ன கொடுத்துருக்காருன்னா, சூரியன் இருக்கார் இல்லையா? சூரியன் வந்து பாத்தீங்கன்னா காலையில உதயமாகிறாரு. அந்த கிரணங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு கதவு மூலியமா, ஜன்னல் மூலியமா நம்ம வீட்டுக்குள்ள வரும் இல்லையா? ஸோ அதை வந்து தான் சூரியன் சில பேர் நினைச்சுப்பாங்க, புத்தியில கம்மியா இருக்கிறவங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சூரியனுக்கு வட்டம், அதுக்கு வந்து டயாமீட்டர், அதெல்லாம் இருக்கு, வடிவம் இருக்குன்னு நினைக்கிறவங்க வந்து ரெண்டாவது நிலை, பரமாத்மா நிலை. சூரியன் வந்து ஒரு கிரகணம் சொல்லிட்டு நினைக்கிறவங்க, சூரிய தேவன் ஒருத்தர் இருக்காருன்றதை நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது நிலை, பகவானை வந்து புரிஞ்சுக்கிறவங்க. இந்த பாயிண்ட் எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுங்களா? ஓகே மாதாஜி. புரியுது. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸோ நம்ம யாரை வணங்கணும்? எது வந்து சிறந்த நிலை, எது உயர்ந்த நிலை? அந்த 3 நிலையில எது உயர்ந்தது? மூன்றாவது நிலை மாதாஜி. மூன்றாம் பகவான் நிலை மேம். இல்லைங்களா? பகவானை பகவான். புரிஞ்சுக்கிறதா வந்து இரண்டாவது நிலை. ஜோதியை வழிபட தேவையில்லை, பரமாத்மா வழிபட தேவையில்லை. ஹையஸ்ட் பெர்ஃபெக்ஷன் அடையணும், பரிபூரண நிலையை பக்குவத்தை அடையணும். நம்ம வாழ்க்கையினுடைய இறுதி குறிக்கோளை வந்து அடையணும்னா நம்ம பரமபுருஷ பகவான் சாமசுந்தர வடிவத்தில் இருக்காரு என்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து வழிபடணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. யாராவது இந்த ஸ்லோகம் படிங்க. हरे कृष्ण माताजी। देहिनो अस्मिन् यदा देशो कौमारं यनघनं जरा तथा हेदे देहन्द्र प्रपाति तिरिस्तत्र न मुष्यति। தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதானமான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. ஸோ இந்த பிக்சர்ல நம்ம என்ன பார்க்குறோம், ஒரு சின்ன குழந்தை இருக்குது. அப்புறம் வந்து ஒரு குட்டி பையனா மாறுறான். அவன் வந்து ஸ்கூலுக்கு போற பையனா மாறுறான். அப்புறம் வாலிப வயசு, அப்புறம் வந்து நடுநிலை வயசு, முதுமை, அப்புறம் வந்து என்ன ஆகுது, வயசாயிடுது, இறந்து போடுறாங்க. இப்போ வந்து நம்ம என்னத்த மாற்றங்கள் பார்க்குறோம், இந்த உடல்ல வந்து இருக்கக்கூடிய மாற்றங்களை பார்க்குறோம் இல்லையா? அதுக்கு அடுத்து அதுக்குள்ள இருக்கிற ஆத்மா பாருங்க, அந்த சின்ன குழந்தைல இருந்து அந்த முதியவர் வயசு அதே சைஸ்ல தான் இருக்கு. அந்த ஆத்மாக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆமாவா இல்லையா? ஆமா ஆமா மாதாஜி. மாதாஜி. இல்லையா? ஸோ இந்த மாற்றங்களுக்கு உரியதுதான் இந்த சரீரம். இந்த சரீரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உள்ள வந்து 3 விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம உடல்ல வந்து எப்படி இப்ப நம்ம வந்து ஒரு பலாப்பழம் முடிச்ச மேல ஒரு தோல் இருக்கும், அப்புறம் அதுக்குள்ள சுளை இருக்கும், அதுக்குள்ள வந்து விதை இருக்கு இல்லையா? அது மாதிரி நம்ம உடம்பு எடுத்துட்ட அமைப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஸ்தூல உடம்பு. ஓகேங்களா? நான் இப்போ கேமரா ஆன் பண்ணிருக்கேன், நீங்க என்ன பாக்குறீங்க. நீங்க எல்லாம் யாருமே ஆன் பண்ணல. ஆன் பண்ணுங்க, எல்லாரும் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ நான் உங்களை பார்த்தேன்னு வைக்கிறோங்களா, அது வந்து எதை பார்க்குறோன்னா ஸ்தூல உடம்பு. இந்த ஸ்தூல உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆனது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்ன்ற பஞ்சபூதங்களால் ஆனது தான் இந்த ஆஹ்,
கிராஸ் பாடி, ஓகே, ஸ்தூல உடம்பு. அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சூக்ஷ்ம உடம்புன்னு இருக்கு. அது நமக்கு கண்ணுக்கு தெரியாது, பட் நம்மளால உணர முடியும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா, அதாவது மனம், புத்தி, அகங்காரம் இல்லையா? மனம், புத்தி, அகங்காரம், அதை வந்து நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? பார்க்க முடியாத உணர முடியும். ஏதாவது நம்மளை யாராவது திட்டினாலும் சரி, நம்மளை இகழ்ந்தாலும் சரி, நம்மளால புரிஞ்சிக்க முடியும் இல்லையா? அதுதான் அது. ஓகேவா? சோ அது எல்லாருக்குமே இருக்கு. மனம், புத்தி, அகங்காரம், தவறான அகங்காரம், நான் என்ற அகங்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணன். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள இருதயத்துக்குள்ள ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்கு. இதுதான் நம்மளுடைய ம், உடலோட அமைப்பு. ஓகேங்களா? சோ இந்த உடலுக்கு தான் மாற்றங்கள் இருக்கு தவிர ஆத்மாக்கு மாற்றங்கள் இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. நெக்ஸ்ட் யாராவது இந்த ஸ்லோகம் போடுங்க. நைனம் சிந்தந்தி சத்ராணி நைனம் தகதி பாவக ந சைனம் கிளேத யந்த் யாபோ ந சோஷயதி மாருத. ஹரே கிருஷ்ணா. சோ ஆத்மா, ஆத்மாவுடைய குணாதிசயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இருதயத்துல வந்து இருக்குது. ஓகே. ஆத்மா கூட பரமாத்மா இருந்துட்டே இருக்கார். ஓகேங்களா? இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னது. அது நம்மளுடைய தலைமுடி இருக்கு இல்லையா? தலைமுடியுடைய மேற்பகுதியில 10,000த்துல ஒரு பங்கு தான் இருக்கு. தலைமுடியே சின்னது, அதுல வந்து 10,000 பங்கு அதை வெட்டினா அதுல எப்படி இருக்கும், எவ்வளவு சின்னதா இருக்கும்? அந்த சைஸ் தான் நம்மளுடைய ஆத்மா. அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானது. அந்த எந்த ஆயுதங்களால கொண்டும் துண்டிக்கவும் முடியாது, நெருப்பால எரிக்கவும் முடியாது, தண்ணியில நினைக்கவும் முடியாது, காத்துல உலர்த்த வைக்கவும் முடியாது. சோ அது எப்படியாப்பட்டது? நித்தியமானது. அதுக்கு மரணமோ அழிவோ எதுவுமே இல்லை. பட் இந்த உடலுக்கு தான் வந்து மாற்றங்கள் இருக்குது, அழிவுக்கு உட்பட்டது. ஓகேங்களா? இந்த பாயிண்ட் நல்லா புரிஞ்சிச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓ ஓகே மாதாஜி. ஓகே. ஸோ இந்த ஒரு இயற்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம 4 வித மாற்றங்கள் பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ சீசன்ஸ், என்னென்ன சீசன்ஸ் இருக்கு நமக்கு? வெயில் காலம், குளிர்காலம், மழை, இலையுதிர் காலம், வசந்த காலம் இல்லையா? இந்த இயற்கையில வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் வந்து நிறைஞ்சுதான் இருக்கும். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது? மாற்றங்கள் ஒன்றுதான் மாறாதது இல்லையா? ஸோ அது மாதிரி நமக்கு வாழ்க்கையில வரக்கூடிய துன்பத்தையும் சரி, இன்பத்தையும் சரி, அது தானா வந்துச்சு, தானா போச்சுன்ற கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ எதுவுமே நம்ம வந்து துன்பம் வந்தா துவண்டி போய் உட்காரதோ, இன்பம் வந்தா துள்ளி குதிச்சு ஆட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே நம்முடைய கர்ம வினைப்படி தான் நடக்குது. எனக்கு ஒரு சந்தோஷமோ துன்பமோ வந்தாலும் அது என்னுடைய கர்மா. என்னுடைய குடும்பத்தினர் அல்ல, என் பெற்றோர்களோ என் கணவனோ பிள்ளைகளோ யாருமே காரணம் இல்லைன்றது நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். நான் வேலைக்கு போறேன், அங்க எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கெல்லாம் நம்ம முன்ன வச்சு டெபாசிட் வச்சிருக்கோம் பாருங்க, அதுதான் முன் ஜென்மத்து கர்ம வினைகள் இருக்கு இல்லையா? அதுதான் நம்ம அனுபவிக்கிறோம். யாருமே நமக்கு துன்பமோ கஷ்டமோ கொடுக்க முடியாது நம்மளை தவிர. இந்த பாயிண்ட கிளியரா தெரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நிறைய நேரம் புலம்பி தள்ளுவோம் பாருங்க வாழ்க்கையில, அதை நிறுத்திடுவோம். அதாவது ஒரு உதாரணத்துக்கு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு விஷயத்த சொல்றேன். நான் காலையில எழறேன், ஓகே, சமைக்கிறேன், என் பாக்ஸ்ல வந்து என்ன சமைச்சனோ அதை எடுத்துட்டு பாக்ஸ்ல போட்டு போறோம். எல்லாரும் அதை இமேஜின் பண்ணிக்கோங்களேன். இன்னைக்கு எழுந்தும் சமைச்சும் பாக்ஸ்ல எடுத்துட்டு போறோம். அப்புறம் எடுத்துட்டு மத்தியானம் பசிக்குதுன்னு சாப்பிட ஆரம்பிக்கிறோம். அப்ப அதுல வந்து உப்பு இல்லை. அதுக்கு யாரு காரணம்? நாம தான் காரணம் மாதாஜி. ஹரிபோல். இதுதான் நம்ம வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நம்ம தான் காரணம், வேற யாருமே காரணம் இல்லை. அதான் மாதாஜி, தீதும் நன்றும் பிறர் தர வாரன்னு சொல்லுவாங்களா மாதாஜி, ஆ அது மாதிரிங்களா மாதாஜி? ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது முயற்சி பண்றீங்களா படிக்காதவங்க? ஹரே கிருஷ்ணா. சரி படிங்க மாதாஜி, பிரபுஜி. அவாச்சிய अवाच्य வாதம் वादांस से भगीन वदिष्यन्ति तवाहिदा नित्यन्दस्वदव समोत्यं तदोदु गदरं नुहिम्. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பார். அதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? அவர் என்ன சொன்னார் கடைசியா? என் காண்டிபம் வில்லெல்லாம் அவர் கையில இருந்து நழுவி போயிடுச்சு. யாராவது அர்ஜுனன் கிட்ட காண்டிபத்தை கொஞ்சம் கீழே வைப்பான்னு அவருக்கு அவ்வளவு அளவுக்கு கோவம் வருமா? ஒரு நிமிஷம் கூட அந்த காண்டிபத்தை வந்து கீழே வைக்க மாட்டாராம். அந்த காண்டிப வில் மேல அவ்வளவு அளவுக்கு பற்று, எப்பவுமே தன்னுடைய புஜத்து மேலேயே வச்சிட்டு இருப்பாராம். ஓகேங்களா? சோ அப்படியாப்பட்டவர் வந்து நிலைமை என்ன ஆச்சு? அதை வந்து நழுவ விட்டார் இல்லையா?
நழுவ விட்டு எனக்கு எதுவும் வேண்டாம், நான் இப்போ வந்து ஆயுதம் இல்லாமல் இருக்கிறேன், என்னுடைய எதிரிகள் என்னை வந்து கொன்னா கூட நான் சந்தோஷம் அடைவேன் அப்படின்னு ஒரு டைலாகை சொன்னாரா. அதுக்கடுத்தது இதெல்லாம் விட்டுட்டு நான் சன்னியாசியா காட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. ஸோ இது இப்படி எல்லாம் நீ பேசுனேன்னு வச்சுக்கோயேன், உன்னை யாரும் பெருசா சொல்ல மாட்டாங்க, விட்டு கொடுத்துட்டு போற, நீ வந்து உனக்கு திறமை இல்லை, பயந்துட்ட, அதனால ஓடி போயிட்டேன்னு அப்படிதான் சொல்லுவாங்க, உன்னை மேல தப்பா தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்றார். உனது திறமையை நிந்திப்பார். அதை விட மிகுந்த துன்பம் என்ன இருக்குது, ஒரு உயர்ந்தவனுக்கு வந்து மரணத்தை விட அவமானம் வந்து பெருசு இல்லையா. அதை வந்து ம். துன்பமா இருக்கும், வேற என்னப்பா வேணும் உனக்கு, அதை விட்டுட்டு நீ சண்டை போடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றார். இதுல இருந்து என்ன தெரியுது, கிருஷ்ணன் இந்த பகவத்கீதையில வீட்டுல வச்சுட்டா சண்டை வராது, சன்னியாசியா யாரும் போக மாட்டாங்க. கிருஷ்ணர் அவரை திருப்பி திருப்பி என்ன வலியுறுத்துறாரு, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யின்னு சொல்றாரு. அது மாதிரி நம்மளும் நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செவ்வனே சேர்ந்துட்டு கிருஷ்ண உணர்வோட வாழ்ந்துட்டு வரணும் இல்லைங்களா. இதுதான் நம்மளுடைய டேக் ஹோம் மெசேஜ். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ம். யாராவது படிங்க மாதாஜி, பிரபுஜி. ஸ்லோகம் வந்து டேர்ன்ஸ் எடுத்து நீங்களா படிங்க. अधो वा ततो प्रविश्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महीम् तस्मात् उद्दिष्ट कौन्तेय युद्धाय कृतनिश्चय. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. சண்டை போட்ட ரெண்டு விஷயம்தான்ப்பா நடக்கும். ஒன்று, இந்த அஸ்தினாபுரத்துக்கு அரசனாவ, இல்லை ரெண்டாவது நீ என்ன பண்ணுவ, என்னுடைய நாடான நித்திய நாட்டுக்கு திரும்பி வர போற. ஸோ இது ரெண்டு தான் நடக்க போகுது, நீ ஏன் வந்து சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்றார். ஓகேங்களா. ஸோ இந்த பிக்சரில் பார்க்கலாம், எழுந்து நீ போய் சண்டை போடு, உனக்கு வந்து உன் ராஜ்யம் கிடைக்கும், இல்லைன்னு நீ என்னுடைய சொர்க்கத்துக்கு வர்றது. கோலோக்கல ஸ்வர்க விருந்தாவனத்துக்கு வர போற. ஹரே கிருஷ்ணா. ஆ, இந்த ஸ்லோகம் படிங்க பிரபுஜி, மாதாஜி. नैका नेकाभिक्रम्य नाशोऽस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पम् अप्यस्य धर्मस्य त्रयादे महदो भयात्. ஹரே கிருஷ்ணா. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பெரிய பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். அதாவது இங்க என்ன சொல்றாருன்னா, இங்க ஒரு சின்ன ஸ்டோரி. நம்ம வந்து ஒரு எலியை பார்க்குறோம், அது வந்து என்ன பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு பழம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கு இல்லையா. ஸோ அதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷ்ணு கோயில் இருக்கு. கோயிலில் வந்து நம்ம எல்லாம் பார்க்குறோம், கதவெல்லாம் மூடிட்ட பிறகு இந்த எலிகள் தான் வந்து எல்லா இடத்துலும் போயிட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா. அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மூலஸ்தானத்தில் வந்து ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா அணையிற நிலையில இருந்துச்சு. ஓகே, அந்த அணையிற நிலையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிகப்பாக இருக்கும், தகன்னு சிறப்பாக இருக்கும் அந்த பத்தி இல்லையா. அந்த பஞ்சு திரி வந்து அப்படி இருக்கும். அதை வந்து இந்த எலி என்ன நினைச்சிச்சு, இது ஏதோ பழம் போல இருக்கு, நம்ம போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு அங்கே போய் சாப்பிடலான்னு போகுது. பார்த்தா அந்த வெப்பத்தால் அது மூஞ்சி வந்து சுடுது, முகத்தை இப்படி அப்படி திருப்புது. அதனால என்ன ஆகுது, அந்த பத்தி வந்து திரி திரி வந்து மேலே ஏறி நல்ல சுடர் விட்டு எரியுது. அணையக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய தீபம் என்னாச்சு, சுடர் விட்டு எரியுது. அதனால கடவுள் என்ன பண்ணாரு, ஓகே எனக்கோசம் இந்த எலி வந்து விளக்கு ஏத்துச்சின்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அடுத்த ஜென்மத்துல வந்து உயர்ந்த பிறவியே வந்து அதுக்கு கொடுக்குறார். ஸோ கடவுள் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம பெருசா செய்யறோமா சின்னதா செய்யறோமா அப்படிலாம் பாக்குறது இல்லை, அன்போடும் பக்தியோடும் பண்ணா வச்சுக்கோங்க, சின்னதா இருந்தா கூட அவர் ஏத்துக்கிறாரு. ஓகேங்களா. அவர் நம்மள மாதிரி டிமாண்ட் எல்லாம் பண்றது இல்லை, நம்ம தான் சொல்லுவோம் எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு. பட் அவர் அப்படியாப்பட்டவர் இல்லைன்னு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா, ராமருடைய விஷயத்துல வந்து சேத்து பந்தனம் கட்டும்போது இந்த அணில் வந்து என்ன பண்ணுச்சு, தன்னால முடிஞ்ச அந்த சின்ன சின்ன கற்களையும் மண்ணை தான் எடுத்துட்டு வந்து போட்டுச்சு. அனுமன் என்ன பண்ணாரு, தன்னுடைய வலிமையால என்ன பண்ணாரு, பெரிய பெரிய மலையை எடுத்துட்டு வந்து போட்டார். ஆனா ராமர் வந்து ரெண்டுமே கன்சிடர் பண்ணார் இல்லையா. சிறு சேவைகளை வந்து அவர் வந்து பெருசா தான் எடுக்கிறாரு. அதே மாதிரி
தனக்கு சில நேரத்தில் இருக்கக்கூடிய கோபங்கள்ல கூட பார்த்தீங்கன்னா நம்ம கடவுளுடைய சேவையில ஈடுபடுத்தலாம். அதுக்கு உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஹனுமன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா லங்காபுரிக்கு போறார் இல்லையா, சீதா மாதாக்கு போய் பார்த்துட்டு வர்றதுக்கும் தூதுவரா போறாரு இல்லையா. அப்ப என்ன பண்ணாரு, ஒரு தூதுவனை வந்து ஒரு அரசன் எப்படி வந்து ரிசீவ் பண்ணணுமோ, அதாவது கூப்பிட்டு எப்படி வந்து சமாதானமா பேசணும், அவருக்குரிய மரியாதை கொடுக்கணும். பட் ராவணன் என்ன பண்ணாரு, இந்த மரியாதை எல்லாம் கொடுக்காம ஏளனம் பண்ணி அவருக்கு வந்து அவருடைய வால்ல வந்து தீ வச்சார் இல்லையா. ஹனுமன் வந்து பலசாலி புத்திசாலி, அதனால என்ன பண்ணாரு, அவர் வச்ச தீயே அவருடைய லங்காபுரியை வந்து முக்காவாசி அழிச்சிட்டு வந்துட்டார் இல்லையா. அழிச்சிட்டு வந்தாரு. அப்புறம் வந்து டேட்டாவும் எடுத்துட்டு வந்தார். அந்த தீயை வச்சனால அவர் என்ன பண்ணாரு, எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு யாரெல்லாம் இருக்காங்க என்னெல்லாம் இருக்காங்கன்றது மாத்திரம் பார்த்துட்டு வந்தாரு இல்லையா. ஸோ தன்னுடைய கோவத்தை கூட வந்து ஸ்மார்ட்டா வந்து ஹனுமன் வந்து அவருடைய சேவையில ஈடுபடுத்தினார். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஆ, ஹரே கிருஷ்ணா. படிக்காதவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा कर्माण्यवादिस्कारस्ते मां बलेषु गदासन मा कर्म बला केतुर् ऊर्म देशंगा देशंगास्वद कर्मणि हरे कृष्ण मदर ஹரே கிருஷ்ணா. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. ஸோ இங்க என்ன சொல்றாரு, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செய், பலனை எதிர்பார்க்காத. ஏன்னா உனக்கு அதுக்கு வந்து அதிகாரமே இல்லை. கடமை செய்ய மாத்திரம்தான் உனக்கு வந்து அதிகாரம் இருக்கு. ஆனா பற்றுதல் வந்து வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன் பற்றுதல் வச்சுக்கூடாது, நான் தானே செஞ்சேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன், நான் அனுபவிக்கிறேன், இது கரெக்டு தானே. இவர் ஏன் இப்படி சொல்றாருன்னா, பற்றுதல் வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செயல்ல வந்து ஆஹ், பாவங்களும் இருக்கும் புண்ணியங்களும் இருக்கும், நமக்கு தெரியாது. அதனால நம்ம வந்து பந்தப்படுகிறோம். பந்தப்பட்ட கட்டுண்ட வாழ்க்கை வாழ்க்கிறோம், மறுபடியும் மறுபடியும் இந்த உலகத்துல வந்து திரும்பி பிறப்போம். அதே வந்து பலன்களை வந்து கிருஷ்ண கிட்ட கொடுத்துட்டா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து நில் பேலன்ஸ் எடுத்துட்டு வருவார். ஒருத்தவங்களுக்கு வந்து புண்ணியம் இருந்தா அவன் உயர் கிரகத்துக்கு போவான், பாவம் இருந்தா கீழ் நோக்கி போவான். அவனுடைய கர்மத்துக்கு ஏத்த மாதிரி அவனுடைய பிறவி இருக்கும். இதெல்லாம் நம்ம கிருஷ்ணர் கிட்ட சரணடைஞ்சிட்டோம், இல்லை எதிர்பார்க்காம அவர்கிட்ட கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த பலனையும் எதிர்பார்க்காம அவர் வந்து அதை பார்த்துப்பாரு. அப்போ வந்து நம்ம நித்தியமான லோகமான கோலோக்கல விருந்தாவனத்துக்கு போவோம். இங்க இங்க மிருத்யும் இருக்கக்கூடிய லோகத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த லோகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துன்பங்கள்லாம் இருக்கு, கொஞ்சம் தான் சந்தோஷம் இருக்கு. அந்த கொஞ்சம் சந்தோஷத்துக்கு நம்ம எவ்வளவு அளவுக்கு கஷ்டப்படுறோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. ஆமா இது மாதாஜி. வந்து அசாஸ்வத துக்காலயம் இல்லையா, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. युव्यवासायात्मिक बुद्धिर् एकः गुरुनन्दन बहुशाः गयनन्द नन्दाश सबूतयो अव्या अव्यशायिनाम्. இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளின் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. ஸோ இங்க என்ன சொல்றாரு, ஒரு முறை வந்து இதை எக்ஸாம்பிள் பார்த்துட்டு மறுபடியும் இந்த பொருளுக்கு வரலாம். அதாவது ஆஹ், இந்த பிக்சர்ல பார்க்கறது யாரு யாரு, ஏதாவது கெஸ் பண்றீங்களா எந்த கேரக்டர்னு. ஓகே, அர்ஜுனன். அவருடைய ஆச்சாரியர் யாரு, அவருடைய குரு துரோணாச்சாரியர். அவர் ஒரு முறை द्रोणाचार्य வந்து எல்லாரையும் வந்து பிக்னிக் மாதிரி காட்டுக்கு கூட்டிட்டு போறார். எல்லார்கிட்டயும் சொல்றார், அம்பை வில்லை எடு எய்யின்னு சொல்றார். ஒருத்தர் என்ன சொல்றாங்க, எனக்கு கிளை தெரியுது, மரம் தெரியுது, கனி தெரியுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பறவையோட கழுத்து தெரியுது, பறவை தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அர்ஜுனன் மாத்திரம் பறவையோட கண் தெரியுது கண்ணு தெரியுதுன்னு இல்லையா. சொன்னாங்க. ஸோ அது மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா காரியத்தில் குறிக்கோளாக இருக்காங்க. இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளின் திடமான உறுதியுடன் இருப்பார். பக்தியில் இருக்கவங்க வந்து என்ன குறிக்கோளாக இருப்பாங்க, நான் வந்து கிருஷ்ணரை அடையணும் அந்த குறிக்கோளில் வந்து குறிக்கோளோட இருக்காங்க இல்லையா.
தன்னுடைய காரியத்துல ரொம்ப குறியா இருக்காங்க. ஓகேவா? சோ அது மாதிரி அர்ஜுனனும் சொன்னார். பல பேர் என்னென்னமோ சொன்னாங்க, பட் அர்ஜுனன் கிட்ட வந்து பாருன்னு தான் சொன்னார். பட் அவர் என்ன பார்த்தாரு? கண்ணை தான் பார்த்தாரு. அதுல இருந்து என்ன தெரியுது? அவர் சிறந்த வில்லாளின்றது தெரியுது. அதே மாதிரி நம்ம இந்த உலகத்துல வாழ்றோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய துக்கங்கள் இருக்கும். அதனால நம்ம புலம்புவோம், கஷ்டப்படுவோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம வந்து ஜட்ஜர் ஆகும். வேற ஒருத்தர் வாழ்க்கையில நமக்கு யாராவது வேற ஒருத்தவங்க ஏதாவது பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்க, அப்ப வந்து லாயர் மாதிரி பேசுவாங்க. நீ அப்படி பண்ணியிருக்க கூடாது, இப்படிதான் பண்ணியிருக்கணும், நீ பண்ணது தப்புன்னு அப்படின்னு சொல்லுவோம். பட் நம்ம விஷயத்துல வரும்போது நம்ம வந்து ஜட்ஜா இருப்போம். இல்ல இல்ல, நான் தான் பண்ணது கரெக்ட்னு சொல்லிட்டு, இல்லையா? நம்ம அது மாதிரி மனிதர்கள். ஓகேவா? நம்ம வந்து குறிக்கோளோட வாழ்ந்தா எந்த பிரச்சனையுமே இருக்காது, இல்லையா? நம்ம தான் எல்லாம் நினைச்சுக்கிட்டு நான் தான் எல்லாத்தையும் வந்து ரூல் பண்ணணும்ன்ற ஆட்டிடியூட இருந்தா நமக்கு வந்து கஷ்டங்கள் வரும். கடவுள் ஒருத்தர் தான் வந்து உரிமையாளன்றதை புரிஞ்சுக்கணும். கடவுளுடைய நித்திய சேவகன்ற மனோநிலை நமக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனைகள்லாம் இருக்காது. எதை பண்ணாலும் கடவுளுடைய அனுமதி இல்லாம நம்ம வாழ்க்கையில நடக்க போறது இல்லைன்றதை ஒருத்தங்க தெரிஞ்சுக்கணும், இல்லையா? சோ அவர் என்ன சொல்றாரு? இவர்களது லட்சியம் ஒன்றே, குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றது உறுதியற்றவரது அறிவு போல பல கிளைகள் கொண்டது. மித்தவங்களாம் என்ன சொன்னாங்க? அது தெரியுது, இது தெரியுதுன்னு தெரியுது. அப்ப இருந்து அதுல இருந்து என்ன தெரியுது? அவங்களுக்கு கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் இல்லைன்றத தெரியுது, இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா திடமான ஒருத்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய அறிகுறிகள், பேச்சு பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது நம்ம உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களை விட்டு விடுகின்றன. அதாவது சில சமயத்துல இந்த எக்ஸாம்பிள் இந்த ஸ்லைட்ல என்ன தெரியுது? ஆமை தெரியுதா எல்லாருக்கும்? ஆமா, ஆமை ஓட்டுக்குள்ள ஆமை சுருண்டு தெரியுதா? இருக்கு. வெரி குட். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆமைக்கல்ல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்னா, தனக்கு ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சேன்னு உடனே அது என்ன பண்ணுது? தன்னுடைய புலன்களை எல்லாம் உள்ள இழுத்துக்கும், இல்லையா? அது மாதிரி அப்ப வந்து அந்த எதிரி வந்து என்ன நினைப்பா, இது ஏதோ ஒரு ஓடுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடும். அது வந்து தன்னை பாதுகாப்புது. அது மாதிரி நமக்கு வந்து ஒரு இடத்துல வந்து வேல்யூ இல்லை அப்படின்னு தெரிஞ்சா அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது? பேசக்கூடாது. அமைதியா இருந்துட்டு அமைதியை சாதிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துடணும். இதே நம்ம பேச ஆரம்பிச்சாதான் நிறைய நேரத்துல வந்து நமக்கு வந்து பிரச்சனைகள் வரும். இது நல்லா அப்சர்வ் பண்ணுங்க. அப்புறம் சில நேரத்துல நம்ம பேசிடுவோம் கண்ட்ரோல் இல்லாம. அதுக்கு பிறகு வந்து நம்ம யோசிச்சுப்போம், அடாடா நான் அன்னைக்கு வந்து பேசாம இப்படி இருந்திருக்கணும், நான் இப்படி பண்ணிருக்கணும், இல்ல நான் இப்படி பேசியிருக்கணும்னு சொல்லிட்டு அப்புறமா காலம் கடந்த பிறகு நமக்கு ஞானம் வரும். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? சோ இதை வந்து நம்ம இங்க இருந்து படிப்பினையா எடுத்துட்டு நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகேங்களா? சோ எதெல்லாம் கடவுளுக்கு ரிலேட்டடோ அதுல வந்து நம்ம நம்மள இன்வால்வ் பண்ணிக்கணும். பௌதிகமான விஷயத்துல வந்து நம்ம இன்வால்வ் பண்ணிக்க கூடாது. ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமா விலகிக்கணும். இப்ப வந்து பாருங்க, நம்ம இத்தனை நாள் முன்னாடி என்ன பண்ணிட்டு இருப்போம்? ஒண்ணு தூங்கிட்டு இருப்போம், இல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருப்போம். இப்ப கடவுளுடைய கருணையால நமக்கு இந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இடத்துல இருந்தாலும் நம்ம இந்த ஜூம் மூலியமா நம்ம கனெக்ட் ஆகி என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பகவான் கிருஷ்ணருடைய விஷயத்த வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம், இல்லையா? ஆத்ம ஞானத்தை வந்து அடையக்கூடிய வழியில வந்து பயணிச்சிட்டு இருக்கோம், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆ, ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் படிங்க. ॐ भगवान् उवाच बृहजहति यथा कामन् शर्वान् पार्थमनोखदान् आत्मन् एवात्मनोदुष्ट स्थितप्रकञ्जन तथोच्यते। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மனக்கற்பையினால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ, அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். சோ இப்போ வந்து அறிகுறி என்ன? ஒருத்தன் தெய்வீக நிலையில இருக்கிறான்னா அவன் என்னத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்றான்? தன்னில் எழப்படும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறக்கிறான், இல்ல? நம்ம எல்லாம் வந்து இந்த உலகமே வந்து எதை மையமா வாழ்ந்துட்டு இருக்குன்னா, புலன்களை திருப்திப்படுத்தணும். அதாவது நல்ல ருசியான சாப்பாடு சாப்பிடணும், இல்லையா? எங்கேயாவது ஒரு புது ரெஸ்டாரண்ட் இல்ல புது டிஷ் பண்றாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே அதை ஆர்டர் பண்ணி சாப்பிடும். ஏன்னா நமக்கு நாக்குக்கு சுவை வேணும். ஓகேப்பா, படம் ரிலீஸ் ஆச்சா, போய் பார்க்கணும், முதல் சீட்டை ஃபர்ஸ்டா உட்காந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க, இல்லையா? எதை இந்த நம்ம புலன்களை வந்து
எப்படி திருப்தி பண்ணணும், அதை தான் நம்ம காரியம் கண்ணா இந்த பௌதிக வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுதான் வந்து பகவான் என்ன சொல்றாரு, தனது மனக்கற்பினால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து. ஓகேவா? இந்த புலனை திருப்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு எவன் முயற்சிக்கிறானோ அவன் என்ன ஆவான், தோல்விதான் அடைவான். உதாரணத்துக்கு வந்து வச்சுக்கோங்களேன், நமக்கு எல்லாருக்கும் வந்து ஜாமுன் பிடிக்கும். அங்க நிறைய ஜாமுன் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் 2 சாப்பிட்றோம், 5 சாப்பிட்றோம், 10 சாப்பிட்றோம், 15 சாப்பிட்றோம். இது முடியாது. அது சாப்பிட்டு என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் முடியுமா? ஒரு 10 சாப்பிட முடியுமா? ஹரே கிருஷ்ணா. முடியுமா முடியாதா? பதில் சொல்லுங்க. சரி, மேக்ஸிமம் 15 சாப்பிட முடியுமா? முடியாது மேடம். முடியாது. முடியாது இல்லையா? அதுவும் ஒரு ஸ்டேஜ்ல வந்து திகட்டிடும். நமக்கு விருப்பம் இருக்கும், பட் நம்மளால வந்து சாப்பிட முடியாது இல்லையா? அது மாதிரி இந்த புலன்களை வந்து நம்மளால என்னைக்குமே திருப்திப்படுத்தவே முடியாது. அதனால அந்த விஷயத்துல ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணர் வந்து நமக்கு அறிவுரை கொடுக்கிறார். ஓகேவா? இந்த ஆசைகள்லாம் துறந்துட்டு தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைந்து, அதாவது நம்ம பொதுவான வாழ்க்கையில சொல்லுவாங்கல்ல, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மனம் சொல்லிட்டு, நமக்கு இருக்கிறத வச்சு நம்ம திருப்தியோட வாழணும். தூய்மையான மனசுடனும் திருப்தியுடனும் இருக்கிறவன் என்ன நிலையில இருக்கான்னு, ஆல்ரெடி தெய்வீக நிலையில இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றது? பகவானே சொல்றாரு. இந்த ஸ்லோகம் வந்து பகவான் தான் பேசுறார். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம மனசை தூய்மையா வச்சுக்கணும். திருப்தியோட வாழ்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்ப வந்து நம்ம ஆன்மீக பாதையில இருக்கிறோன்றத அவரே சொல்றார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு மாதாஜி. யாரும் படிக்கலைன்னா நீங்க படிச்சிருங்க பிரபு. ஸ்லோகம் வந்து டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சரிங்க யாரும் சரிங்க படிக்கல. மாதாஜி. இத்தாயது விஷயான் பும்ச சங்கஸ்தேஜசு பஜாயதே சங்காத்ஞா சஞ்சாயதே காமக்ரோதா அஜாயதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலிலிருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. ஸோ இந்த பிக்சர் இதை வந்து புரிஞ்சுக்கணும்னா இங்க ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. அது மூலியமா நம்ம புரிஞ்சுக்கலாம். மேல இருக்க பிக்சர்ல பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து ஆணை பாக்குறாங்க. அவங்களுக்குள்ள வந்து என்ன ஆகுது, ஈர்ப்பு ஏற்படுது. ஈர்ப்பு ஏற்படுறதுனால அவங்க வந்து புலன் இன்பத்துல வந்து ஈடுபடுறாங்க. இன்கேஸ் அங்க வந்து அந்த புலனின்பம் ஏற்படலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நிறைவேறாத ஆசை கோசம் வந்து என்ன ஆகும், அவங்களுக்கு வந்து கோபம் வரும். ஓகேங்களா? கோபத்தால என்ன ஆகும், காமத்தால கோபம் வருது. கோபத்தால வந்து நினைவு வந்து குழம்புது. நினைவு குழம்பிய பிறகு என்ன ஆகுது, அறிவை இழக்கிறான். அறிவை இழந்து அவன் என்ன பண்றான், செய்யத்தகாத செயல்களை செஞ்சு வீழ்ச்சி அடைகிறான் இல்லையா? அதனால மறுபடியும் என்ன பண்றான், பந்தத்துக்குள்ள இருக்கிறான். ஓகேவா? தான் செஞ்சது தவறு, மயக்கம், மயக்கத்துக்குள்ள இப்படி வாழ்ந்துட்டு இருக்கான், அந்த சுழற்சிக்குள்ள இருக்கிறான். ஓகே. இங்க மெயின் என்ன ஒரு ஆரம்பம், எதனால இதெல்லாம் நடக்குது, புலன்களின் பொருட்களின் மேல இருக்கக்கூடிய ஈர்ப்பு. இங்க வந்து கண்களால வந்து ஏற்பட்ட ஈர்ப்பால என்ன ஆகுது, பின்னாடி வந்து பிரச்சனையா முடியுது. சோ நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு தான் கடவுள் என்ன சொல்றாரு, இந்த புலன்களை வந்து திருப்திப்படுத்தணும். மனக்கற்பனையினால் எழக்கூடிய புலன் இன்பத்தை வந்து அனுபவிக்கணும்னு நினைக்காத. அது என்ன பண்ணும், ஆசை வந்து பேராசை தான் வந்து காமம். அஹ் காமம் வந்துச்சுன்னா கோபம் வரும். கோபம் வந்தா நமக்கு வந்து புத்தி தடுமாறவும், வீழ்ச்சி அடைவோம், தவறாத விஷயங்களை வந்து செய்வோம். அதனால மறுபடியும் என்ன நடக்கும், மயக்கம். இந்த சுழற்சிக்குள்ளேயே தான் நம்ம இருந்துட்டே இருப்போம் ஒரு மனிதன். அதுல இருந்து வெளியே வரணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆ, ஹரே கிருஷ்ணா. क्रोधात् भवति सम्मोह, सम्मोहात् संवृत्ति विभ्रमः, संवृत्ति परं சாத் புத்திநாசோ, புத்திநாசாத் பிரணஷ்யதி. ஸோ இங்க என்ன சொல்றாரு, புத்தி நாசமாகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கோபத்திலிருந்து பூரண மயக்கமும், மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பு ஏற்படுகின்றன. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட உலகில் வாழ்க்கை வாழ்கிறான். ஸோ மறுபடியும் அவன் என்ன பண்றான், மறுபடியும் இந்த உலகத்துல பிறக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஆஹ் நம்ம ஸோ நம்ம இங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். அதாவது இந்த
கிருஷ்ணர் வந்து இந்த பிரம்மா வந்து கை கூப்பி நிக்கிறத கிருஷ்ணர் கிட்ட பாக்குறீங்களா? 4 தலை கொண்ட பிரம்மா கை கூப்பி கிருஷ்ணர் முன்னாடி நிக்கிறத பாக்குறீங்களா? தெரியுதுங்களா பார்க்குறேங்க உங்களுக்கு? மாதாஜி. எஸ் மாதாஜி. ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிரம்ம விமோக லீலை. ஓகேவா? ஸோ இப்போ வந்து கிருஷ்ணர் என்ன பண்றாரு, தான் வந்து இந்த உலகத்துக்கு வர போறேன்றத வந்து பிரம்மாவுக்கு சொல்றார். நான் வந்து ஆஹ், பூவுலகத்துக்கு போறேன். எப்பெல்லாம் வந்து தர்மம் வந்து ஆஹ், அழியுதோ, அதர்மம் வந்து மேலோங்கி இருக்குதோ, தன்னுடைய பக்தர்களை காக்கிறதுக்கோசம் அசுரர்களை வந்து கொல்றதுக்கோசம் நான் வந்து அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் பேசிட்டு தான் வந்து இந்த கிருஷ்ணர் வந்து அவதாரம் எடுக்கிறார். ஓகேவா? அவதாரம் எடுக்கும்போது இந்த பிரம்மா என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாடு மேய்க்கும் சிறுவன் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே வந்து என்ன பண்ணாரு, வேலை செஞ்சார். என்ன வேலை செஞ்சாருன்னா கண்ணுக்குட்டிகளை வந்து மேய்ச்சிட்டு போனார். ஓகேங்களா? ஸோ கண்ணுக்குட்டி எல்லாம் மேய்ச்சிட்டு தன்னுடைய சகாக்களோட எல்லாம் சேர்ந்து போவாங்க. எப்படி நம்ம பசங்களை இப்போ லஞ்ச் பேக் எல்லாம் அனுப்புறோம் இல்லைங்களா? அது மாதிரி அவங்க அம்மா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டு மூட்டையெல்லாம் கட்டி அனுப்புவாங்க. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் புல்லாங்குழல் வந்து பாத்தீங்கன்னா அவரு ஊதுவார். ஒவ்வொரு சவுண்டு ஒவ்வொருக்கு கோபி அவங்க கோபர்களுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு சவுண்டு, கோபிகளுக்கு ஒரு மாதிரி ஒரு டியூன் வச்சிருப்பாரு. பசுக்களுக்கு ஒவ்வொரு பசுக்களுக்கும் அவர் வந்து புல்லாங்குழல், நம்ம ஸ்கூல்ல அட்டண்டன்ஸ் எடுப்பார் இல்லையா, அது மாதிரி புல்லாங்குழலே அவர் வந்து அட்டண்டன்ஸ் எடுப்பார். ஓகேவா? ஸோ இது மாதிரி போயிட்டு வருவாங்க. அங்கே ஜாலியாக அவங்க என்ன பண்ணுவாங்க, பசுக்களையும் கன்றுக்குட்டிகளையும் மேய்க்க விட்டுட்டு இவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த கோவர்தன மலையில விளையாடுவாங்க. ஓகேவா? ஆடல் பாடல் இருக்கும். அங்க வந்து சந்தோஷமா விளையாடிட்டு அப்புறம் ஒருத்தருடைய சாப்பாடு ஒருத்தர் சாப்பிடுவாங்க. அங்க எப்படின்னா ஒருத்தருடைய பாக்ஸை எடுத்துப்பாங்க. அவனுக்கு தெரியாத முன்னாடி அதை எடுத்துடுவாங்க. அவன் தெரிஞ்சிட்டான் நான் எடுத்தேன்னு அதை இன்னொருத்தர் கையில வந்து பாஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி எல்லாம் வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ கிருஷ்ணர் நடுவில் உட்காந்து எல்லாருடைய சாப்பாடை வந்து டேஸ்ட் பண்ணுவாரு. இது மாதிரி எல்லாம் வந்து விளையாடிட்டு இருக்காங்களேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அங்க எந்த அசுரர்கள் வந்தாலும் வந்து கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, அந்த விரஜவாசிகளை வந்து காப்பாத்துறார். அவருடைய குறிக்கோள் என்ன, அந்த விரஜவாசிகள். ஏன் அந்த விரஜவாசிகள் அவ்வளவு அளவுக்கு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்ம எல்லாம் வேதங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களை படிச்சு படிச்சு நம்ம என்ன பண்றோம், பக்தி பண்றோம். இது வந்து வைதி சாதனா பக்தி. வேதங்களை பின்பற்றி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், நியமங்களை கொள்கைகளை வந்து பின்பற்றி நம்ம பக்தி பண்றோம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சாதன பக்தி. பிரஜவாசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தானா வந்து பக்தி இருக்கு. அது வந்து ஸ்பான்டேனியஸ் லவ். அவங்களுக்கு இந்த இயற்கையா கடவுள் மேல வந்து அன்பு இருக்கு. அது வந்து ராகானுக பக்தி. பக்தியில 2 வகை. ஒன்னு ராகானுக பக்தி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சாதனா பக்தி. நம்ம எல்லாம் பண்றது வந்து சாதனா பக்தி. நம்ம இயற்கையா வந்து ஆக்சுவலி வந்து ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா என்ற மகா மந்திரத்தை சொல்லும்போது அவர் நம்மளுடைய தந்தை. அவரை பிரிஞ்சு நம்ம இங்க இருக்கிறோம். நமக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட வர்றதே இல்லை. அந்த அளவுக்கு நம்மளுடைய பக்தி இருக்கு. அதுதான் வந்து சாதன பக்தி. ஆனா விரஜவாசிகள் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கோசம் என்னன்னாலும் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கவங்க அவங்க. ஓகே, தன் வாழ்க்கையே கிருஷ்ணருக்கோசம் அர்ப்பணிக்குவாங்க. எப்பவுமே வந்து அவங்களுடைய உயிர் மூச்சு காற்றா வந்து கிருஷ்ணர் தான் இருந்தார். ஓகேங்களா? ஸோ இப்படி எல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்கும்போது இவன் என்ன இப்படி எல்லாம் செயல்கள் பண்றேன், இவன் எப்படியாப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாவுக்கு வந்து இவர் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு பண்றார். அப்போ ஒரு நாள் என்ன பண்றாரு, அங்க இருக்கக்கூடிய மேய்ஞ்சிட்டு இருக்கக்கூடிய கன்றுக்குட்டிகள் எல்லாத்தையும் வந்து அவர் கடத்திட்டு போயிடுறார். ஓகேங்களா? அப்போ வந்து அந்த கிருஷ்ணருடைய ஃப்ரெண்ட்ஸ் கோபர்களும் சொல்ல, கிருஷ்ணா ப- கன்றுக்குட்டி எல்லாம் இல்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு பக்கம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. இவங்க வந்து நதிக்கரையில உட்காந்துட்டு இவங்க லஞ்ச் பிரேக்ல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி சாப்பிட்டுட்டு இருந்தா அப்போ வந்து சரி சரி கிருஷ்ணர் இல்லையா, சரி நீங்க எல்லாம் கையில வந்து சாப்பாடு இருக்கு. ஓகேவா? சரி நீங்க எல்லாம் லஞ்சு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, டிஸ்டர்ப் ஆகாதீங்க, நீங்க உட்காந்து சாப்பிட்டுட்டே இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்ன ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அந்த பக்கம் போறாரு. போயிட்டு இந்த பக்கம் திரும்பி வந்தா இங்க இருந்த நண்பர்கள் காணோம். ஓகேங்களா? இது என்னடா நடக்குதுன்னு யோசிக்கிறார். அப்புறமா தான் புரியுது, இந்த கன்றுக்குட்டிகளை கடத்தினதும் என்னுடைய நண்பர்களை கடத்தினது வந்து யாரு, பிரம்மான்றதை அவர் பிரம்மன். புரிஞ்சுக்கிட்டார். ஓகேவா? ஏன்னா அவர் முழு முதற் கடவுள் இல்லையா, அவர் புரிஞ்சுக்கிட்டார். அவருக்கு சமமானவர் யாரும் இல்லை, அவரோட உயர்ந்தவர் யாருமே இல்லை இல்லையா. அப்புறம் வந்து இவர் என்ன பண்றாரு, தன்னையே வந்து அத்தனை பசுக்களா வந்து விரிவாக்கம் பண்றார். தன்னையே அத்தனை கோபர்களா வந்து விரிவாக்கம் பண்றார். அவங்க எடுத்துட்டு வந்த பாக்ஸாவும் அவர் விரிவாங்கிறார். ஒவ்வொரு பொருளாவும் வந்து அவர் விரிவா
விரிவாக்கம் பண்ணிக்கிறார், எக்ஸ்பான்ஷன் ஆகுறார். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அவங்க வீட்டுக்கு ஏன்னா அப்போ அப்படி ஆனன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா கேட்பாங்க இல்லையா, அவங்க அப்பா அம்மாலாம் வருத்தப்படுவாங்க, என்ன பசங்க இல்லை, கன்றுக்குட்டி இல்லைன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. அவங்களுக்கு விரஜவாசிகளுக்கு அந்த இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து வருத்தம் கொடுக்கக்கூடாது அந்த பேரண்ட்ஸுக்குன்னு சொல்லிட்டு இவரா எல்லாத்தையும் எக்ஸ்பேண்ட் ஆகிறார். ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து கிருஷ்ணரை வந்து ஆலிங்கனம் பண்ணிட்டு முத்து பண்ணிட்டு பண்ணிப்பாங்க. அவங்க பையனுக்கு விட கிருஷ்ணர் மேலே ரொம்ப பற்றுதல் அவர் மேலே வச்சுப்பாங்க. இங்கே என்னடா ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து எல்லாருமே சாதாரணமாக இல்லாத பற்றுதலை விட ரொம்ப அன்பாக பாசமாக வந்து கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணராக வந்த அவங்களுடைய பசங்க மேலேயே வந்து ரொம்ப பிரீத்தியாக இருக்காங்க. அதே மாதிரி தன்னோட கன்றுக்குட்டி மேல மாடுகள் வந்து அவ்வளோ அளவுக்கு பாசமா இருக்கான். வந்து தானா ஓடி வந்து அந்த கன்றுக்குட்டியை நக்குது, எல்லாம் பண்ணுது. இத்தனை நாள் அந்த ஒரு மாதிரி எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. இது மாதிரி கொஞ்சம் காலங்கள் நடக்குது. பலராமருக்கு வந்து ஒரு திகைப்பு, என்னடா எந்த ஒரு ஏதோ ஒரு மாற்றம் இருக்கு இல்லையா, யாருமே எப்பயுமே இப்படியெல்லாம் நடக்க மாட்டாங்க, இப்படி நடந்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. ஈவன் பலராமருக்கு கூட கிருஷ்ணர் செஞ்ச லீலை வந்து இங்க புரியல. ஓகேங்களா? அப்புறம் பிரம்மருக்கு வந்து ரொம்ப திகைப்பா இருக்கும். என்னடா அவர் வந்து பாத்தீங்கன்னா கடத்திட்டு போனது எல்லாத்தையும் அவருடைய லோகத்துல நித்திரையில வச்சுட்டார். ஓகேங்களா? சரி, இங்க என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்தா அவருக்கு ஒரு ஆச்சரியம். நான் கடத்திட்டு போன கன்று குட்டிகள் இருக்கு, நான் கடத்திட்டு போன இந்த கோப்பர்கள் இருக்காங்க, எல்லாமே இங்க இருக்குது, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவர் இப்படி போயிட்டு இப்படி வர்றதுக்குள்ள நம்ம ஊர்ல வந்து ஒரு வருஷம் ஆயிடுது. ஓகேங்களா? அப்புறமா தான் அவருக்கு புரியுது, ஓகே நான் பண்ணது தப்பு, நான் யாருக்கிட்ட விளையாடிட்டேன், முழு முதற்கிட்ட கடவுள்கிட்ட விளையாடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் தவறை வந்து உணர்றார். சரி, தவறு பண்ண பொண்ணு அடுத்தது என்ன பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும் இல்லையா, அதனால கிருஷ்ணர் கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு சொல்லிட்டு வராரு. அப்போ கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாளிகையில் இருக்காரு. அங்கே வந்து ஒரு வாயிற்காப்பான் இருக்கான். அந்த வாயிற்காப்பான் கிட்ட வந்து சொல்றார், நான் வந்து பிரம்மா வந்திருக்கேன், போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்றார். சரி, அந்த செக்யூரிட்டி வந்து உள்ளே போயிட்டு இது மாதிரி பிரம்மா வந்திருக்காருன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிட்ட அந்த தகவலை வந்து சொல்றார். எந்த பிரம்மாப்பான் அப்படின்னு கேட்குறார். என்னது, எந்த பிரம்மாவா அப்படின்னு கேட்குறாரு. பூலோகத்துல இருக்கக்கூடிய பிரம்மான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான்கு தலையுள்ளரோ பிரம்மான்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள போய் பார்த்தாதான் அந்த அசம்பிளி ஆளுக்குள்ள போனா அப்பதான் தெரியுது பிரம்மாக்கு, ஓகே நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் நான் தான் பெரியவன், எனக்கு தான் 4 தலை இருக்குன்னு நான் அகங்காரத்தோட இருந்துட்டேன். இங்க வந்து பார்த்தேன் 5 தலை பிரம்மா இருக்காரு, 10 தலை பிரம்மா இருக்காரு, 50 தலை பிரம்மா இருக்காரு, 100 தலை பிரம்மா இருக்காரு, 1000 தலை பிரம்மா இருக்காரு. அச்சச்சோ, நான் ரொம்ப வந்து அகங்காரத்தோட ஆ ரொம்ப பிஹேவ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவரு தன்னுடைய தவறை புரிஞ்சுட்டு வெக்கத்தோட தலை குனிகிறார். ஓகேங்களா? ஸோ அவர் நினைச்சுக்கிறார், அவர் என்ன நினைச்சுக்கிறார், நான் தான் கிரேட்டுன்னு நினைச்சுட்டார். அங்க போன பிறகுதான் இதெல்லாம் கிருஷ்ணர் வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பார் ஏற்கனவே, எல்லா பிரம்மாரையும் வந்து அசெம்பிள் பண்ணி வச்சிருப்பார். அப்போ வந்து அவருக்கு புரியும் இல்லையா, தானாவே தான் பண்ணது என்ன கரெக்டா தப்பான்னு சொல்லிட்டு இல்லையா. ஸோ இது மாதிரி அவருடைய அகங்காரத்தை வந்து இது பண்ணார். அப்போ வந்து அவர் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பார். நான் பண்ணது தப்பு, என்னை மன்னிச்சிடுங்க. ஏன் பிரம்மா, உங்ககிட்ட சொல்லிட்டு தானே நான் வந்தேன், அதுக்குள்ள நீ மறந்துட்டியான்னு அப்படின்னு. அவங்களுக்கு அந்த அந்த அகங்காரத்தினாலும் தற்பெருமைனால எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. அப்புறமா அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைப்பாங்க, இனிமேல் நீங்க வந்து ஏதாவது ஒரு லீலையில வந்தீங்கன்னா என்னையும் அந்த லீலையில வந்து ஒரு கதாபாத்திரம் கொடுங்க. எப்படி நாடகத்துல ஒரு ரோல் பிளே கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி எனக்கும் ஒரு கதாபாத்திரம் கொடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். கிருஷ்ண லீலையில நடந்த வந்து பிரம்ம விமோக லீலை. அதே இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சாட்சாத் பகவான் கிருஷ்ணரே கௌரங்கரா வருவார். ஓகேவா? சைத்தன்ய மகாபிரபுவா வருவார். ஓகேவா? அப்போ வந்து நீங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு முசல்மானா முசல்லிம் குடும்பத்துல பிறக்கக்கூடியவரா வந்து பிரம்மா வருவார். அவர் தான் வந்து ஹரிதாஸ் தாக்கூர். பட் அதனோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து பாத்தீங்கன்னா 3 லட்சம் முறை நாம ஜபத்தை பண்ணுவார் இல்லையா. நம்மளால வந்து ஒரு ரவுண்டு ஜபம் பண்றதுக்கே வந்து அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு இருக்கும் இல்லையா. ஒரு மாலை வந்து பண்றதுக்கு 7 நிமிஷம் ஆகும் இல்லையா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரன், இது சொல்றதுக்கே 108 முறை சொல்றதுக்கு வந்து ஆரம்பத்துல வந்து 7 7ல இருந்து 8 நிமிஷம் நடக்கும்
இல்லையா? இதுக்கே கஷ்டம். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3,00,000 முறை பண்றாரு. அப்பன்னா தன்னுடைய வாழ்க்கையில வந்து 22 மணி நேரம் வந்து பக்தியில தான் செலுத்தினார். பட் நம்மளுடைய பிரபுபாதா என்ன சொன்னாரு, நீங்க குறைந்தது 2 மணி நேரம் உங்க பக்தியில ஈடுபடுத்துங்கன்னு அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு அவருக்கு வந்து ஒரு பட்டத்தை கொடுக்குறார், நாமாச்சாரியார் பட்டத்தை. ஏன்னா நாமத்தை வந்து நீங்க நல்லா உச்சாரம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமாச்சாரியார்ன்ற பட்டத்தை ஹரிதாஸ் தாக்கூருக்கு கொடுத்தார். ஓகே, இதுதான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்ட ஸ்டோரி. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து டேக் ஹோம் மெசேஜ் இந்த பகவத்கீதையிலேருந்து 2வது அத்தியாயத்தில் என்னன்னா, நம்ம இந்த உடல் அல்ல, நம்ம எல்லாம் ஆத்மா, ஆத்மாக்கு அழிவு இல்லை, ஆத்மா நித்தியமானதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம கடவுளுடைய நித்திய சேவகன். ஓகேவா? யாருக்கும் நம்ம சேவகர்கள் இல்லை, கடவுளுக்கு வந்து நித்திய சேவகர்கள். இதுதான் நம்மளோட டேக் ஹோம் மெசேஜாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் ஏதாவது சந்தேகம் உங்களுடைய கருத்து இருக்கா? ஹரே கிருஷ்ணா. எதுவும் இல்லைன்னா நம்ம முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஒரு சந்தேகம் மாதாஜி. நம்ம சொல்லுங்க. வந்து நம்ம வாழ்க்கையில எது செஞ்சாலும் அதுல பற்று இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா மாதாஜி? அதுக்கு ஏதோ ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்க முடியுங்களா மாதாஜி? அது எப்படி ஒரு ஒரு விஷயத்த செய்யறோம், பட் அதுல பற்று இல்லாம இருக்கணும். பலன் எதிர்பார்க்க கூடாதுங்கிறது புரியுது மாதாஜி, பட் பற்று இல்லாம செய்யணும் அப்படின்னா அது மேல அட்டென்ஷன் இல்லாம செய்யணுமா மாதாஜி, இல்ல டெடிகேஷன்? எந்த மாதிரி அது எனக்கு வந்து கொஞ்சம் ஓகே, எடுத்துக்காட்டோட சொல்ல முடியுங்களா மாதாஜி? அதாவது ஐ எம் த டூயர், நான் தான் கர்த்தான்னு ஆட்டிடியூட் இருக்கக்கூடாது மாதாஜி. நம்ம கடமையை வந்து 100% சின்சியராக செய்யணும். ஓகேங்களா? நான் தான் பண்ணுறேன்னு நினைக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நான் தான் பண்ணுறேன்னா நம்ம என்ன ஆகும், அந்த விஷயத்துக்கு மேலே பற்றுதல் வந்துடும். அப்புறம் வந்து அதிகாரியாக ஆகும். ஓகேவா? நான் ஐ எம் த டூயர், அப்போ வந்து நம்ம டாமினேட்டிங் தாட் நமக்குள்ளே வரும். அது பிறகு நான் இதை பண்ணேன், இது கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கேன், இதனோட ரிசல்ட் நான் தான் அனுபவிக்கணும்னு பற்றுதல் வரும். அந்த பற்றுதலும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பௌதீக வாழ்க்கையில் வந்து பந்தங்கள் ஏற்படுத்தும். அந்த பந்தங்கள் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், ஆசைகள் இருக்குது, பற்றுதல் இருக்கிறதுனால மறுபடியும் அந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ளே வந்து போயிட்டே இருப்போம். ஓகேங்களா? அதாவது தாமரை இலை நீர் போல இருக்கணும்னு அப்படின்னு சொல்லுவாங்க. தாமரை பார்த்தீங்கன்னா இந்த நீர் தேக்கத்தில் தான் இருக்கும், ஆனால் அது தண்ணியோட ஒட்டாது. அது மாதிரி நமக்கு விதிக்கப்பட்ட செயல்களை நம்ம செய்யணும். இது சிம்பிளாக வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் கிட்ட வந்து சொல்றார், நீ சண்டை போடுப்பான் அப்படின்றார். ஓகேவா? அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா மறுப்பு தெரிவிக்கிறார், என்னது நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு. ஒரு சத்திரியனா இருந்தா கூட நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்றார். அது எதனால? எதனால பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பற்றுதல் இருக்கு. எதிரில் இருக்கவங்களாம் வந்து என்னோட உறவினர்கள், அந்த ஒரு பற்றுதல் இருக்கு இல்லையா? அதே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போருக்கு முன்னாடியே வந்து எல்லாத்தையும் காமிக்கிறாரு. அந்த விஸ்வரூபத்தில் காமிப்பாரு, எல்லாரும் வந்து மரணத்தை தழுவுவாங்க. ஓகேவா? ஸோ கடவுளுடைய டிசையரில் நம்ம ஒரு கருவியாக இருக்கணும். ஓகேவா? எனக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது, அதனால நான் செய்ய மாட்டேன்னு அப்படி இல்லை. நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை பற்றுதல் இல்லாமல் செவ்வனே செய்யணும், பர்ஃபெக்டாக செய்யணும். சரி, இதுக்கு நான் ரெஸ்பான்சிபிள் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. எவ்வளோ அளவுக்கு நம்ம இன்டெலிஜென்சி எஃபிஷியன்சி இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணணும். ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம சாதாரணமாக சமைக்கிறோம். ஓகேங்களா? சமைக்கிறோம், சாப்பிட்றோம். இது வந்து பார்த்திங்கன்னா வேதங்கள் என்ன சொல்லியிருக்குன்னா பாவம் சொல்லியிருக்கு. அதே சமைக்கிறத வந்து நான் இதை வந்து பொருளை வந்து கிருஷ்ணருக்கோசம் சமைக்கிறேன், கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சுட்டு அவர் வந்து அதை வந்து ஆசீர்வாதம் பண்ண பிறகு அவரோட உச்சிஷ்டத்தை நான் பிரசாதமாக எடுத்துக்கிறேன், அது வந்து சிறந்தது. இந்த சாதாரண விஷயம் சமைக்கிறது தான். அந்த சமைக்கிறத வந்து எனக்கோசம் நான் சமைச்சா வந்து அது சாப்பிட்டேன், நான் சம்பாரிச்சேன், நான் சாப்பிட்டேன், நான் என்னுடைய புலன் திருப்தி அடையணுன்றதுக்கோசம் நான் செய்கிறேன்னா அது வந்து பாவம். அதே கிருஷ்ணருக்கு வந்து அர்ப்பணிச்சுட்டு அதை வந்து பிரசாதமாக மாறுது, அதை எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஆஹ், பக்தியில வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம். பகவானுக்கோசம் செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யணும் மாதாஜி. புரிஞ்சிச்சிங்களா? நான் பதில் சொல்லனா எஸ் எஸ் உங்களுக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டவுட் கிளியர் ஆச்சுங்களா இல்லையா? எஸ் மாதாஜி. ஓகே, ஸோ நம்ம எண்ட் பண்ணிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ நாளைக்கு மறுபடியும் மீட் பண்ணலாம். எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரம் வந்து ஜாயின் ஆகுங்க. உங்ககிட்ட ஹரே கிருஷ்ண ஜபமாலை. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒன் ஜபமாலை மினிட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க, நீங்க ஆ, பேசுங்க. கேக்குதா மாதாஜி? இப்ப கேக்குது, பேசுங்க மாதாஜி. இல்ல சிவராம். மாதாஜி, நீங்க இன்னைக்கு லிங்க் நீங்க இப்ப சென்ட் பண்ணல மாதாஜி. நேத்துக்கு அப்புறம் நிறைய பேர் ஜாயின் பண்ணிருக்காங்க, அவங்களால ஜாயின் பண்ண முடியாது, அதுக்காக தான். அப்படியா? அட்மின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் மாதாஜி, அட்மின்.
இல்ல அதான் யாரும் பண்ணல மாதாஜி, அதுக்கு தான் ஆ சொல்றேன். சரி மாதாஜி, நான் பண்றேன் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே ஓகே கிருஷ்ணா. மாதாஜி, ஹரே ஓகே, கிருஷ்ணா. நான் இந்த லிங்கையும் ஷேர் பண்ணிடுறேன். தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஓகே ஓகே ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஸோ நம்ம என் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்தகி ஜெய் ஜெய் ஜெயின்னு சொல்லணும். ஓகேங்களா? ஜெய் ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதகி ஜெய் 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 ஜெய். ஹரிதாஸ் தாக்கூர் கி, நமாச்சாரியர் ஜெய் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய் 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 ஜெய். ஸ்ரீமத் பகவத் கீதா கி ஜெய் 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 ஹரே கிருஷ்ணா மகாமந்திர கி ஜெய் ஜெய். ஜெய் ஆல் க்ளோரிஸ் டு அசம்பிள் டிவோட்டிஸ். இங்க வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லணும். ஆல் க்ளோரிஸ் டு அசம்பிள் டிவோட்டிஸ். ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆல் க்ளோரிஸ் டு குரு அண்ட் கௌரங்கா. இங்க ஹரி ஹரி போல் சொல்லுங்க. ஹரி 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 போல். ஓகே, தேங்க்யூ. டைம் கிடைக்கும் போது நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. குறைஞ்சது நம்ம வந்து 2 மாலை சேர்ந்து எல்லாரும் ஒட்டுக்க சேர்ந்து ஜபிக்கலாம். 5:15 வந்து ஜாயின் ஆகுங்க. சரிங்களா? நாம ஜபம் தான் வந்து கலியுகத்தினுடைய தர்மம். ஓகேங்களா? நம்ம நாம ஜபம் பண்ண பண்ண நம்ம வந்து பக்தியில் முன்னேறுவோம். நம்ம பாவங்கள் படிப்படியாக குறையும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு ஹரே மிக்க கிருஷ்ணா. நன்றி. சில கேள்விகள் போடுறேன். அது வந்து அந்த குரூப் 1 மணி நேரம் ஓப்பன் பண்ணி வைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை மாத்திரம் அங்கே பகிர்ந்துக்கோங்க. ஓகேங்களா? தேவையில்லாத விஷயத்த வந்து ஃபார்வர்ட் பண்ண வேண்டாம். நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசம் தான் இது. ஓகேங்களா? சரியா? மாதாஜி ஒரு நான் பண்றேன் பிரபு. தமிழ்ல பண்றேன் பிரதர். டிரான்ஸ்லேட் பண்றேன் பிரபு. நன்றிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. என் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.